ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஐகானிக் ப்ரோ 2200 வாட்ஸ் ப்ரொஃபஷ்னல் ஹேர் ட்ரையரோட ரிவ்யூ தான். இந்த ஹேர் ட்ரையரில் எக்ஸ்ட்ரா பவர் 2200 வாட்ஸ், 2 ஹீட் அண்ட் 2 ஸ்பீட் செட்டிங் இருக்குது. லைட் வெயிட் டிசைன் இது. ஒரு டிஃப்யூசர் அண்ட் 2 நாசல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அயோனிக் டெக்னாலஜி அண்ட் ஓவர் ஹீட் ப்ரொடெக்ஷன் இருக்குது. இதில் நம்ம என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஒரு ட்ரையர் இருக்குது. இதோட ஒயர் ரொம்ப லென்த்தியாகவே இருக்குது. ஸோ தட் நம்ம எல்லா இடத்துலையும் பாயிண்டர் தேடி அலைய தேவையில்லை. கொஞ்சம் லென்த்தாக இருந்தால் எங்கே வேணால் வச்சு யூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகான கலர்லேயும் இருக்குது. அடுத்ததாக ஒரு டிஃப்யூசர் கொடுத்துருக்காங்க. அடுத்தது 2 different sizes of nozzles இருக்குது. இது ஸ்டைலிங் பர்பஸ்க்காக. அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. இதில் ஒரு மேனுவலும் இருந்தது. இதுக்கு 1 year வாரண்டி இருக்குது. இதுதான் அந்த டிஃப்யூசர். இது வந்து கேர்லி ஹேர்ஸ்க்கு யூஸ் பண்ணுற ஹேர் ட்ரையர். அண்ட் இது வந்து 2 different nozzle ஃபார் ஸ்டைலிங் பர்பஸ். இது வந்து ஆக்சுவலி நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட்டன் பண்ணாமல் ஹேர் வந்து டென்சிட்டி அதிகமாக காமிக்கிறதுக்காக தான் இந்த ப்ரோ யூஸ் பண்ணுறது. இதில் 2 பட்டன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு இப்போ கிளிக் பண்ணுறது வந்து ஹீட் ப்ரொடெக்ஷனு. செகண்ட் கிளிக் பண்ணுறது வந்து ஸ்பீட் லெவல். இது எப்படின்னு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம இதை கனெக்ட் பண்ணி செக் பண்ணிடலாம். இல்லை, ஃபஸ்ட்டு ஆன் பண்ணோடனே ப்ளூ கலர் லைட் எரியுது. ஃபஸ்ட் இருக்க பிளாக் கலர் பட்டன் வந்து உங்களுக்கு ஹேரோட லெவல்ஸுக்காக கொடுத்துருக்காங்க, ஸ்பீட் லெவலுக்காக. செகண்ட் ரெட் கலர் பட்டன் வந்து ஹீட்டோட லெவல் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்க்காக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் வந்து வார்மாக இருக்கும், செகண்ட் வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும், தேர்ட் வந்து ஓவர் ஹீட்டாக இருக்குது. இப்போ உங்களுக்கு ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு ஆஃப் பண்ணணும்னா ஃபஸ்ட்டில் இருக்க பட்டன் தான் நீங்கள் ஆஃப் பண்ணணும். செகண்டில் இருக்க ரெட் கலர் பட்டன் ஒன்லி ஃபார் ஹீட் அட்ஜஸ்ட்மெண்ட். இப்போ நம்ம அவங்க கொடுத்துருந்த நாசில் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம டிஃப்யூசர் செட் பண்ணுறோம். இந்த டிஃப்யூசரில் வந்து ஹேர் வந்து அந்த குட்டி குட்டி நாசில்ஸ் கொடுத்துருக்காங்களே, அது வழியாக மட்டும்தான் வருது. ஸோ தட் நம்ம கேர்லி ஹேர்ஸ்க்கெலாம் ஈஸியாக இருக்கும் ஹேர்க்குள்ளே போய் பண்ணுறதுக்கு. 2 different நாசில் இது ஃபஸ்ட் ஒன். இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது. இது செகண்ட் ஒன், கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளஸ் ரொம்ப மெல்லிஸாகவும் இருக்குது. இது ரெண்டுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. அவ்வளோதான் இந்த வீடியோ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு குட்டி குடும்பம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.